பிராண்டட் தான் நம்ம வச்சுருக்கோம். எல்லா கலர்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஃபுல்லாகவே ஆரியோட சைலன்சர்மா. இது பார்த்தீங்கன்னா ரெட் ரோசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பஞ்சாபி லாங் பாட்டில் இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஷார்ட் பாட்டில் இது கோப்ரான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒரு பீட் கொடுக்கும். பீட்டுக்காக தானே புல்லட்டே. இது முக்கியமாக கண்டிப்பாக போட்டு ஓடிட்டு இருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது கோப்ரா சைலன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஆர் சைலன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. காமனாக எல்லா வண்டிக்குமே போடலாம். இது கோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்ல பீட் அதிகமாக இருக்கும். என்ஃபீல்டோட டேங்க் கவர் அது. இது ஃபுல்லாக வைசர் தான். பல்சர் 250 எல்லா வண்டிக்குமே வைசர் நம்மகிட்ட இருக்குது. நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. கடை நேம் பார்த்தீங்கன்னா ஷா அண்ட் ஷா ராயல் என்ஃபீல்டு கார்ஸ் அண்ட் அசசரிஸ். ராயல் என்ஃபீல்டுன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. இங்கே வந்து எல்லா பைக்குக்குமே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து கடைக்கு வந்தாச்சு. உள்ளே போய்க்கலாம் வாங்க. அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா ஷாப்போட ஓனரு. அவர்கிட்ட ஃபஸ்ட்டு அவர் நேம் கேட்டுக்கலாம். வணக்கம், என் பேர் வந்து ஷாகுல். நான் இங்கே பண்ருட்டில் ஷான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கடை வச்சுருக்கேன். எல்லா என்ஃபீல்டுக்கு காருக்கும் எல்லாத்தையும் அக்சசரிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். கடை வச்சு எவ்வளோ நாள்னா இருக்கும்? கடை வச்சு ஒரு 4 years ஆகுது. ஓகே. இப்போ வந்து நீங்கள் என்னென்ன பைக்குக்கு ஸ்பெஷலாக பண்ணுறீங்க? என்னென்ன பைக்கில் பண்ணிகிட்ருக்கோம்? என்ஃபீல்டு பண்ணிகிட்ருக்கோம். இப்போ காமனாக எல்லா வண்டிக்குமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கடை அட்ரஸ் கொஞ்சம் சொல்கிறீங்க நம்ம வியூவர்ஸுக்கு? கடை அட்ரஸ் வந்து பண்ருட்டி லிங்க் ரோட் ஜாண்டி ஸ்கூல் நியர் பக்கத்துலேயே தான். ஓகேண்ணா. இப்போ வந்து புல்லட்டுக்கு வந்து எல்லாமே பண்ணுறீங்க? புல்லட் ஹேண்டில் பார், சைலன்சர், A to Z எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ட்ரேஷன் புல், சீட் கவர் எல்லாமே டேங்க் கவர் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். ஓகேண்ணா. ஹெல்மெட்டும் பார்த்தேன். ஹெல்மெட்லாம் என்ன? ஹெல்மெட் ஸ்டார்டிங் எல்லாம் பிராண்ட் மட்டும் தான் நம்ம வச்சுருக்கோம். பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 1300 ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட. ஷாப்போட ஓனர் அவர் தான் அண்ணன் சொன்னார். அவருடைய அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆனால் இப்போ வந்து நம்ம வியூவர்ஸ் பார்க்குறாங்கல்ல, பார்த்துட்டு அவங்க உங்களுக்கு கால் பண்ணி இந்தமாரி இந்த ஸ்பேர்ஸ் வேணும் அது வேணும் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து கொரியர் போடுவீங்க? பண்ணிக்கலாம். கொரியர் பண்ணிக்கலாம். நம்ம கொரியரும் எல்லாமே பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஸ்பேர்ஸ் எது வந்தாலும் பிடிச்சிருந்தாலும் அண்ணனுக்கு உடனே கால் பண்ணிங்கன்னா போதும், இல்லை ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். அண்ணன் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். உங்களுக்கு எல்லாமே வந்து கொரியரில் போட்டு விட்ருவார். வாங்க நம்ம என்னென்ன பொருள் இருக்குதுன்னு நம்ம போய்ட்டு ஃபஸ்ட்டு ஓரளவு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சேஃப்டி தான் முக்கியம். தலைக்கவசம் உயிர் கவசம்னு சொல்லுவாங்க. அதுக்கு மாரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஹெல்மெட்டை பார்த்துக்கலாம். நம்ம ஹெல்மெட் ஆனதுக்கிட்ட பற்றி என்னென்ன ரேஞ்சில் இருக்குது பார்த்துக்கலாம். 1300 ஹெல்மெட் இருக்குது. வேகா, ஷெட்டு, அதுமாதிரி எல்லாம் பிராண்டட் தான் நம்ம வச்சுருக்கோம். எல்லா கலர்லேயும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். நம்ம வந்து இப்போ ஹெல்மெட்டு பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைலன்சர்ஸ் பார்ப்போம். இது வந்து என்ஃபீல்டுக்குனே ஸ்பெஷலாக வந்து சைலன்சர் வச்சுருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாகவே ஆரியோட சைலன்சர்மா. இது பார்த்திங்கன்னா ரெட் ரோசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் பஞ்சாபி லாங் பாட்டில் இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஷார்ட் பாட்டில் இது கோப்ரான்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றும் ஒரு பீட் கொடுக்கும். பீட்டுக்காக தானே புல்லட்டே. இது முக்கியமாக கண்டிப்பாக போட்டு ஓடிட்டுருக்காங்க எல்லாருமே. ஃபுல்லாக வெரைட்டிஸ் தான். அதில் ஒவ்வொரு கம்பெனி ஒவ்வொரு பிராண்டில் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஆரி சைலன்சர்ஸ் பார்த்தோம். இப்போ நம்ம வந்து ஆர்டினரி வண்டிக்கும் சைலன்சர் வச்சுருக்காங்க அண்ணன். அதை நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டாவது பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாகவே நம்ம நார்மல் பைக்கோட சைலன்சர் தான். ஒவ்வொன்றும் ஒரு பீட் கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்டோட ஃபயர் ஆகும் ரேஸ் பண்ண. ஆமாம். இது என்னென்ன வண்டிகள் நான் போடலாம்? இது காமன்மா, எல்லா வண்டிக்குமே போடலாம். FZ, R15, ஸ்ப்ளெண்டர் முத கொண்டு எல்லா காமன் எல்லா வண்டிக்குமே போட்டுக்கலாம். ஓகேண்ணா. சைலன்சர் அப்படி சொல்லுவாங்க. இது கோப்ரா சைலன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. சிபிஆர் சைலன்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. காமனாக எல்லா வண்டிக்குமே போடலாம். இது கோப்ரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நல்ல பீட் அதிகமாக இருக்கும்.
இது கோப்ரா ப்ளஸ் அதுலேயே ஃபயர் ஆகிற சைலன்சர், ஃபயர் வரும் இதில். இது நார்மல் பைக்கு, இது எஸ்சி சைலன்சர். இது நல்லா பிராண்டு, இது ரொம்ப சவுண்ட் பீட் அதிகமாக இருக்கும் இதெல்லாம். சேம் அது எஸ்சிலே வந்து பிளாக் கலர். இது இந்த சைலன்சரில் உங்களுக்கு எது ஓகேனாலும் அண்ணங்கிட்ட உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் தரேன். அதில் வந்து அவர்கிட்ட ஒரு கான்டாக்ட் மொபைல் மூலிமா ஃபோன் பண்ணிங்கனாலே போதும், அவர் வந்து கொரியர் போட்டுருவார். ஆச்சு. அடுத்து வந்து நம்ம ஹேண்டில்ஸ் பார்ஸ் பார்த்துக்கலாம். இது என்ன வண்டிக்கு போடலாம்? நார்மல் பைக்கோட ஹேண்டில் பார் எல்லா பைக்குக்குமே போட்டுக்கலாம். ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருது? 850 சம்திங் வருமா. ஓகே. நெக்ஸ்ட்டு ஆரி மட்டும் கம்மிங்க. இது எல்லாமே ஆரியோட ஹேண்டில் பார் தான். இது ஆரியில் ரோப் பண்ணி வரும். ஓகே. இதில் ஆரியில் ரொம்ப லாங் ஹேண்டில் பார். இது டியூக்கோட ஹேண்டில் பார்ஸ். இதெல்லாம் இது காமன் நார்மல் ஹேண்டில் பார் தான். இது ஹேண்டில் பார் அட்ஜஸ்டர். அது காட்டுறேன். ஏன்னா இப்போ நிறைய பேர் விரும்புறது பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பார் தான். எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம ரொம்ப ஷார்ட்டாக வேணாலும் பண்ணிக்கலாம், லாங்காக வேணாலும் பண்ணிக்கலாம். ஹேண்டில் பார் அட்ஜஸ்டர் இருக்குது. ஓகேண்ணா. இது என்ன ரேட்டுண்ணா வருது? இது 850 தான்மா. நம்ம ரொம்ப ஹோல்சேல் தான் கொடுத்துட்ருக்கோம் எல்லாம். ஆமாம். இது வந்து ஸ்ட்ரைட் ஹேண்டில் பார்ஸா? ஸ்ட்ரைட் ஹேண்டில் பார் புல்லட் ஆரி. இப்போ நார்மலாக எல்லா பைக்குமே போட்டுட்ருக்காங்க இதெல்லாம். இப்போ வந்து நம்ம ஒரு வண்டி வந்து ஷோரூமில் எடுக்கக்குள்ள கூட நமக்கு வந்து சாதா அவங்க தர ஹேண்டில் பார்ஸோட இங்கே நம்ம வந்து வாங்கி போடக்குள்ள வண்டி கொஞ்சம் ஃபேன்சி ஆகுது, கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ வந்து லைட்டிங்ஸு அண்டு டூமு, அப்புறம் ஹாரன்ஸு, அப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா லைட்டு, அதாவது பம்பரில் வைப்பாங்க. எல்லா பைக்லையுமே வைக்கலாம். அதாவது வந்து கொஞ்சம் லைட்டிங் பத்தலை அப்படின்னு சொல்கிறவங்க வண்டியில் வந்து எக்ஸ்ட்ரா லைட் பம்பரில் 2 பக்கமும் வைப்பாங்க. அந்த லைட்டும் அவைலபிள் இங்கே. இதை நம்ம ஃபஸ்ட்டு ஓரளவு பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இண்டிகேட்டர்ஸ் தான் இங்கே எல்இடியில் நிறைய மாடல் வச்சுருக்காரு. மெயினாக வந்து ஆரிக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது இங்கே இண்டிகேட்டர்ஸ். இது பைக் ரிப்பேர்ஸ் தமிழ். நமது யூடியூப் சேனலில் வந்து பைக்கை பற்றி போடுறதுனால நான் பைக்கை பற்றி மெயினாக சொல்கிறேன். உங்களுக்கு காரை பற்றி எது தேவைனாலும் அண்ணனுக்கு நான் அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவர் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுவார். இப்போ நம்ம வந்து பைக் ரிப்பேர்ஸ் தமிழ் நம்ம பைக்கை பற்றி தான் போட்டிருக்கிறதுனால நம்ம நடுவில் காரு தேவையில்லை, அது அடுத்த சப்ஜெக்ட்ன்றதுனால நான் வந்து இப்போ பைக்கை பற்றி சொல்லிட்டுருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு காருக்கு எது தேவைனாலும் அண்ணனுக்கு கால் பண்ணுங்கள், அவர் வந்து சொல்லிடுவார் எல்லாமே டீட்டெயிலு. ஓகே. இப்போ நம்ம வந்து ஆரி ப்ரொஜெக்டர்ஸ் பார்த்துக்கலாம். ஆனால் இது வந்து ராயல் என்ஃபீல்டு ஒரு ப்ரொஜெக்டருமா. இது இருக்கட்டும் எடுத்துகிட்டு ப்ரொஜெக்டர் ஆல்ட்ரு பண்ணுவாங்க. இது உனக்கு ஃபாக்லாமே இண்டிகேஷன் எல்லாமே சேர்ந்து வந்துடும் உனக்கு. இண்டிகேட்டர் போடக்குள்ளே இதுலேயும் இண்டிகேட்டர் இதுலேயும் பிளிங்க் ஆகும் உனக்கு. ஓகேண்ணா. ஹெட்லைட்டு ஒயிட்டா? ஹெட்லைட் ஒயிட்மா. எல்இடியில் ஒயிட் வரும் உனக்கு. ஹை பீம் லோ பீம் இண்டிகேஷன் எல்லாமே வந்துருவாங்க. பவர் எப்படின்னா இருக்கும்? பவர் நல்லா இருக்கும். அதில் இருக்கிறதோட நல்ல வெளிச்சம் கொடுக்கும் இது. இது வந்து என்னன்னா இது பின்னாடி வர டேஞ்சர் லைட்மா. வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்கல்ல, ஆல்ட்ரேஷன் பண்ணுற வண்டிக்கு வர டேஞ்சர் அதெல்லாம். இதெல்லாம் பின்னாடி வந்து இது காரோட டேஞ்சர், பின்னாடி காருக்கு வர டேஞ்சர்ஸ் அதெல்லாம். இப்போ இது வந்து இண்டிகேட்டர்ஸ் வந்து நிறைய மாடல் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எல்இடி டைப் தான். இது வந்து ராயல் என்ஃபீல்டு ஆரிக்கு மருந்து நிறைய மாடல் வச்சுருக்காங்க. நம்ம இப்போ இண்டிகேட்டர்ஸ் பற்றி பார்த்துக்கலாம். சொல்லுங்கள். இது காமன் எல்லா வண்டிக்குமே போகிற இண்டிகேஷன் தான் இதெல்லாம். இதில் 2 கலர் வரும், ப்ளூ ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு. 2துலேயுமே உனக்கு எல்லோ வந்து பிளிங்க் ஆகும். இது காமனாக எல்லா பைக்குக்குமே போட்டுக்கலாம். இது இப்போ இது நார்மலாக எரிக்குள்ளே இது வந்து ஹெட்லைட் போட்டால் ஒயிட் எரியுமாண்ணா? ஆமாம், ஃபாக்லாம் போட்டால் ஒயிட் எரியும், ஹெட்லைட்டில் வராது. வேணும்னா நான் லைன் வேணால் மாற்றி கொடுத்துக்கலாம் நம்ம. ஓகே. இண்டிகேட்டர் போடக்குள்ளே என்ன கலர் வரும்? எல்லா இண்டிகேட்டர்லையுமே உனக்கு எல்லோ கிராஸ் ஆக ஆரம்பிக்கும். ஓகேண்ணா. இது ஆரியோட இண்டிகேஷன்மா. இது ஃபுல்லாகவே. ஓகே. இது செட்டு எவ்வளோண்ணா வருது? இது செட்டு உங்களுக்கு 450 சம்திங் வருமா. ஓகே. இது வந்து என்ன கலரில் ரிஃப்ளெக்ஷன் ஆகும் லைட் வந்து? இண்டிகேட்டர் போடக்குள்ள எல்லா இண்டிகேட்டருமே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் உனக்கு இண்டிகேட் ஆகும். ப்ளூ இல்லை ஒயிட்டில் வந்து உனக்கு ஃபாக்லாம் வந்துடும் உனக்கு. இது காமன் தான். இதில் நார்மல் பைக்கு வர இண்டிகேஷன் தான் இது. ஓகேண்ணா. இது வந்து நமக்கு பார்க்கலாம் போடக்குள்ள ரெட் கலர் எரியும். ரெட் கலர் எரியும். இண்டிகேஷன் போடக்குள்ள உனக்கு இண்டிகேட்டர் ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஓகேண்ணா. இதுவும் இண்டிகேட்டர்ஸ் இண்டிகேட்டர் தான். இது வந்து என்ன கலர்னா? இது உனக்கு இண்டிகேட்டர் ப்ளஸ் வந்து ஒயிட் லைட்டு. ஓகேண்ணா. இண்டிகேட்டர்லேயே உனக்கு ஒயிட் சேர்ந்து வந்துடும் உனக்கு. ஃப்ரண்ட் மட்டும் 2 வச்சுக்கலாம். ஆமாம், ஃப்ரண்ட் மட்டும். அதாவது எக்ஸ்ட்ரா லைட் வைக்க முடியல அப்படின்றவங்களுக்கு இது வச்சுக்கலாம் நம்ம. ஓகேண்ணா. அடுத்து வந்து ஹாரன்ஸ் போய்க்கலாம். சொல்லுங்கள். இது மோக்காரன்மா. அந்த சவுண்ட் மல்டி சவுண்ட்ஸ் வர்றது இது மோக்காரன். இது காரில் வைக்கிறது ரூட்ஸு பெருசு. நார்மல் புடல் தான் எல்லாமே. ஒவ்வொன்றும் பீட் மாற ஆரம்பிக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ஹாரன் செக் பண்ணிக்கலாம். இந்த ஹாரன் எவ்வளோண்ணா வருது? இது செட்டு 1750. 1750 செட்டு மெகா சவுண்டு. அடுத்து இந்த ஹாரனு
ஓகேண்ணா, நல்லா இருக்குது ஹார்னு. சோனி 1350 செட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஹார்னு. இதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஹார்ன் சவுண்டு நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் லைட்டிங் வந்து பிளிங்க் ஆகுது. அந்த மியூசிக்கல் ஏற்ற மாதிரியே லைட்டு பிளிங்கிங் ஆகுது. அடுத்து நம்ம வேறு ஹார்ன் பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஹார்ன் பார்த்தீங்கன்னா இது வந்து போலீஸ் ஹார்ன். இது எவ்வளோண்ணா வருது செட்டு? 650. ஓகேண்ணா. ஹார்னு பார்த்தீங்கன்னா தெரியும் மாடலு. இதிலே டேஞ்சர்னு வேறு போட்டிருக்கு. அடுத்து வேறு இந்த ஹார்னு பார்த்தீங்கன்னா லைன் ஷேப்பில் இருக்குது. நல்லா இருக்குது ஹார்னு. அடுத்து வேறு பார்க்கலாம். இந்த ஹார்ன் எவ்வளோண்ணா வருது? 650. 650. இது ரூட்ஸ் கம்பெனி. நல்லாயிருக்கும் ரூட்ஸ் கம்பெனி ஹார்னு. இது 650 ரூபா தான் வருது. இது பார்க்கலாம். இது அதிலே சின்னது. இது எவ்வளோண்ணா வருது? 550. இது அதே ரூட்ஸ் கம்பெனி தான். இது கொஞ்சம் சின்னது, அது கொஞ்சம் பெருசு. ஓகே. இது எவ்வளோண்ணா வருது? 650 மாதிரி. இது 650. இது ரூட்ஸ் கம்பெனி ஹார்னு தான். இப்போ நான் இந்த காமிச்ச ஹார்ன் எல்லாமே செட்டு தான். இது வந்து சும்மா செக்கிங்காக இது ஒன்று ஒன்றா நாங்கள் செக் பண்ணி காமிக்கிறோம். இது எல்லாமே செட்டாகவே தான் வந்துடும். 650 தான். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு. இது வந்து நம்ம பின்னாடி இல்லை சைடு ஷீல்டு எங்கே வேணால் வைக்கலாம். கம்பெனி பிராண்ட் நேம். இது சூப்பராக இருக்குது லைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் நமக்கு லைட்டிங் ஆகுது. அப்படியே இது பார்த்திங்கன்னா ஸ்டாப்பு பின்னாடி வைக்கலாம். இல்லை கார்ஸ் நம்ம எதுக்கு தேவைனாலும் இதை வச்சுக்கலாம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இதோ பாருங்கள் ஸ்டாப்புன்னு லைட்டு. இதுவும் நம்ம 2 வீலர்ஸுக்கு வச்சுக்கலாம், 4 வீலர்ஸு எல்லாத்துக்குமே நம்ம வைக்கிறது தான் இருக்குது. அடுத்து இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள். இது எல்லாமே நமக்கு வந்து பின்னாடி பிரேக் அடித்தா எரியிற மாதிரி பின்னாடி பிரேக்கு அந்த இது கூட வச்சுக்கலாம். எல்லாமே பட்டையாக வருது 3 லைட்டு. வந்து டேஞ்சர் கூட வைக்கலாம். இதை இந்த சைடில் ஏதோ தெரியுது பார்த்தீங்களா பட்டையாக ஒரு ஷேப்பில் ரெட் லைட் எரியும். இதில் ஒயர் இது இருக்குது. இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாக சொன்னார் அண்ணா. இது வந்து எல்லாமே 30 ரூபாக்குள்ளே தான் சொன்னார். அதுவும் இதில் வந்து இது 15, 25 அது எல்லாமே இந்த லைட்டில் எது எடுத்தாலும் உங்களுக்கு 30 ரூபாக்குள்ளே தான் வருது. நல்லா இருக்குது லைட்டு. பிரைட்னஸ் நல்லாவே இருக்குது லைட்டில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா என்ஃபீல்டு மர்காட்டில் வைக்கிற ஸ்டாச்சூஸு. எல்லாமே வந்து லைன் ஷேப்பு, நமக்கு எந்த அனிமல் ஷேப்பு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து சில்வர். இது கீழே கோல்டன் கலர்லேயும் இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்ஸு இல்லை என்ஃபீல்டுலேயே கூட நம்ம கொடி எந்த கொடி நம்ம வைக்கிறோம்ல அந்த ஸ்டாண்டு. இது வந்து பின்னாடி மர்காட்டில் டேஞ்சர் கீழே ஃபிட் பண்ணுறது. இது வந்து நம்ம எல்லா சிம்பிளும் இருக்குது. நமக்கு எந்த சிம்பிள் தேவையோ வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து கோல்டன் லைனு. அடுத்து இந்த கோல்டன் லைன்லேயே நமக்கு வந்து ஈகிள் இருக்குது, எலிஃபண்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஷீப்பு, ஹார்ஸு கூட இருக்குது. நமக்கு எந்த அனிமல்ஸ் வேணாலும் இருக்குது. அடுத்து நம்ம வந்து மொபைல் ஸ்டாண்டு. பைக்கில் நம்ம இப்போ வெளியூர் போகிறோம், நம்ம லொக்கேஷன் பார்த்து போகிறோன்னா அதுக்கு இந்த தேவையான மொபைல் ஸ்டாண்டு. இதில் என்ன வெரைட்டினா இருக்குது? சார்ஜர் வெரைட்டி இருக்கா? இது கொஞ்சம் காமிங்க. இது ஒரு வெரைட்டிமா இந்த டைப்பு. ப்ளஸ் இதில் யூஎஸ்பி சார்ஜரோட வந்துடும். நீங்கள் அடாப்ட் பண்ணி சார்ஜ் போட்டுக்கலாம். இது ஒரு டைப்பு. இதுலேயும் யூஎஸ்பி வந்துடும். நீங்கள் அடாப்ட் பண்ணி சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகேண்ணா. இதில் நார்மல். இது நார்மலாகவும் நீங்கள் மொபைல் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். வேணும் அப்படின்னா இதில் யூஎஸ்பியோட சார்ஜரோடையும் வருது உங்களுக்கு. இன்னும் 2-3 வெரைட்டிஸ் இருக்குது. நம்ம இது என்ன ரேட்னா வருது? எல்லாம் 350, 550 அதுக்குள்ளே தான். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபீல்டு டூமில் மேலே போகிற க்ரீல். இது நமக்கு எந்த மாடல் பிடிச்சிருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஸ்ப்ளெண்டரு டூமில் வர க்ரீலு. இது பார்த்தீங்கன்னா தெரியும். க்ரீல் அப்படி செட்டிலே வந்துருமா. இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இதில் நானே பார்த்துருக்கேன். இது வந்து பிளாஸ்டிக்கில் தான் வரும். இவங்க எல்லாமே மெட்டல்லே வச்சுருக்காங்க.
புல்லட்டு டூமில் வர கிரில் பார்த்தீங்கன்னா எல்லாமே மெட்டல் தான். இது ஃபுல்லாகவே மெட்டல் தான். சவுண்டு உங்களுக்கு கேட்கும். ஃபுல்லாக மெட்டல் தான். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா பம்பர். வண்டிக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு சேஃப்டியே வந்து பம்பர் தான். ஏன்னா ஒரு சின்ன ஒரு இப்படி நீ சைடு ஸ்டாண்டு ஒழுங்காக போடாத நிறுத்திட்டு வந்தால் கூட வண்டி சாஞ்சிச்சின்னா ஒரு இண்டிகேட்டரோ ஒரு டூமோ ஏதாவது எல்லாமே உடைய பொருள் தான். எல்லாமே இப்போ வர எல்லாமே பிளாஸ்டிக் தான் வருது. அதுக்கு மெயினாக நமக்கு வண்டிக்கு சேஃப்டின்னு பார்த்தீங்கன்னா இந்த பம்பர்ஸ் தான். இந்த பம்பர்லேயே பார்த்தீங்கன்னா நிறையா மாடல் வச்சுருக்காங்க. இதில் வந்து அந்த ரோப் சுற்றின மாடலு, அந்த ஸ்ட்ரைட்டாக வருது பார்த்தீங்களா அந்த மாடலு. அப்புறம் இதோ பாருங்கள், இதில் ரோப்லேயே 2 வெரைட்டி வச்சுருக்காங்க. இது வேறு ரோப் மாரி இருக்குது, இது கொஞ்சம் நைஸான ரோப் மாரி இருக்குது. பம்பர்ஸ்லாம் எவ்வளோண்ணா வருது? இது 1350, 400, 1800 இந்த ரேஞ்சஸில் வருமா? இது வந்து என்ஃபீல்டுக்கு மட்டும்தான் இருக்கா? ஆமாம், இது ஆரிக்கு மட்டும்தான் இருக்குது. நார்மல் பம்பரும் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஓகேண்ணா. நீங்கள் நார்மல் பம்பர் பார்க்கலாமா? நார்மல் பம்பர்னால் உங்களுக்கு இதுனா இது சிங்கிள் ராட் பம்பரு. ஓகேண்ணா. இது என்ன ரேட்? நார்மல் இதுன்னா உங்களுக்கு 1050 அப்படி வரும் உங்களுக்கு. ஓகேண்ணா. இது 350 அப்படி வருமா? ஓகேண்ணா. அடுத்து வேறு இந்த ரோப் டைப் பம்பர்லாம் இருக்குங்களா? இதெல்லாம் உங்களுக்கு 650, 750 அந்த ரேஞ்சஸில் தான் வரும் இதெல்லாம். ஓகேண்ணா. இது வந்து ஆர்டினரி பைக் எதுக்கு வேணால் போட்டுக்கலாம்? எல்லாத்துக்குமே போடலாமா? என்ஃபீல்டுக்கும் போட்டுக்கலாம், நார்மல் பைக்குக்கும் போட்டுக்கலாம். ஓகேண்ணா. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா R15 பம்பர்ஸ். அது பற்றி ஒரு R15 பம்பர்ஸ். இது வண்டி கீழே விழுந்தால் சாயாமல் இருக்கிறது அது ஒரு பம்பர். இது ஃபுல்லாகவே ரேடியேட்டர் கார்டு. எல்லா வண்டிக்குமே ரேடியேட்டர் கார்டு அவைலபிள் நம்மகிட்ட. இது கிளாசிக் 350 இன்ஜின் கார்டு. இது கிளாசிக் 60 கட் சீட்டிங். அதெல்லாம் கட் சீட் போடுறது. பம்பர் ரோப்பிங் நம்மகிட்ட நிறையா அவைலபிள் இருக்கும். ப்ளஸ் ஸ்டிக்கர்ஸ். எல்லா வண்டியோட டேங்க் ஸ்டிக்கர், பாடி ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யமகா R15 ஃபுல் கிட். இதோ பாருங்கள், R15 V3 மாடலு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் R15 V3. அது ப்ளூ கலர். இந்த மாதிரி ஸ்டிக்கரிங்ஸ்லாம் சூப்பராக இருக்கும் வண்டிக்கு நம்ம வந்து ஒட்டினா. அடுத்து அப்பாச்சிக்கு இருக்குது. அப்பாச்சி பார்த்தீங்கன்னா தெரியும். அப்பாச்சி வண்டிக்கு அவைலபிள் இங்கே. வேறு ஹேண்டில் மிரர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. எல்லா வைசருமே நம்ம கையில் வச்சுருக்கோம். இது வந்து இந்த சைடு மிரர் இது ஃபிட்டிங் தானே? இது சைடு ஃபிட்டிங் தான்மா. அது லைட்டிங்கோடு வரும் உனக்கு. ஓகேண்ணா. இது R15 வைசர். ஆமாம், R15 வைசருமா. ஃப்ரண்ட் வைசர், டிசைன் வைசர் எல்லாமே. இது சீட் என்ன ரேட் வருது R15 வைசர்? 550, 350 அந்த ரேஞ்சஸில் இருக்குமா? ஓகேண்ணா. கவர்மா, என்ஃபீல்டோட டேங்க் கவர். அது இது ஃபுல்லாகவே வைசர் தான். பல்சர் 250 எல்லா வண்டிக்குமே வைசர் நம்மகிட்ட இருக்குது. ஓகேண்ணா. NS எல்லா வண்டிக்குமே இருக்குது. எல்லா வண்டிக்கும் வைசர் இருக்குங்களா? இது ஆல்ட்ரு பண்ணுறவங்க பைக்கு மர்க்காடு, ஃப்ரண்ட் மர்க்காடு, ஆல்ட்ரேஷன் மர்க்காடு இது எல்லாமே. ஓகேண்ணா. 3 கலர்ஸில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இது எடுங்க. ஃப்ரண்ட் மர்க்காடு ரேஸ் பைக்கில் வர மாதிரி இருக்கும். இது போட்டிங்கன்னா இது என்ன ரேட்னா வருது? இது உங்களுக்கு 600 சம்திங் வருமா? அது இந்த மர்க்காடு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து 600 சொல்கிறாரு. இப்போ நம்ம வந்து பைக் ஆல்டேஷன் பண்ணுறோன்னா ஒரு ரேஸ் பைக் ஃபீல் ஆகும்னா இந்த மர்க்காடு நம்ம யூஸ் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங்கும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். ஷேடிங்ஸ் நல்லாயிருக்கு மர்க்காடு. பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வலை டைப் கொடுத்துறாங்க. இது ஒரு இந்த ஆல்டேஷன் பண்ணால் நமக்கு ஒரு ரேஸ் பைக் ஃபீலாக இருக்கும். இதில் வந்து கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது, ஒயிட் இருக்குது. நமக்கு எந்த கலர் தேவையோ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேண்டில் பார் சென்டரில் எப்படி போடுறது. ஓகே. என்ன ரேட்ண்ணா வருது இது? உங்களுக்கு 300 சம்திங் வருமா? ஓகேண்ணா. சைடு மிரர்ஸ் நல்லா இருக்குண்ணா. ஹேண்டில் பார் சைடு மிரர்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா வண்டிக்குமே இருக்குது. வந்து லிவர்ஸ் நிறையா வச்சுருக்கீங்க, அது பார்த்தேன் நான். இந்த லிவர்ஸ் அண்ணா வண்டிக்குண்ணா இது லிவர்ஸ். இது R15 இருக்குது, என்ஃபீல்டுக்கு இருக்குது. ஒவ்வொரு வண்டிக்கு டைப் மாறும். அது கிளச் அண்ட் பிரேக் ரிவர்ஸு. இதில் அட்ஜஸ்டபிள் ரிவர்ஸ்மா அது. ஓகேண்ணா. இது என்ன ரேட் வருது? இது உங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி, கம்பெனிக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். 750லேருந்து இருக்குது. ஓகேண்ணா. இது கியர் கார்டுமா. ஹேண்டில் பார் லாஸ்ட் எண்டில் போடுவாங்க. இப்போ ரீசெண்டாக போட்டு பசங்க ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ஓகே. ஹெல்மெட் ஸ்பைக்குங்களா? ஆமாம், ஹெல்மெட் மேலே ஓட்டுற ஸ்பைக்கு இது. ஓகேண்ணா. இது என்ன ரேட்டு வருது? இது உங்களுக்கு 230, 250 இந்த ரேஞ்சஸில் வரும் இது. ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் டியூப் இது பெட்ரோல் டியூப்பு. அதிலே பார்த்தீங்கன்னா கலர் வந்து பிங்க்கு, ஆரஞ்சு, ப்ளூ எல்லா கலரும் இருக்குது. இது என்ன ரேட்னா வருது? இது 56 அந்த ரேஞ்சஸ் தான்ண்ணா. 50 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சஸ் தான். இது 1 மீட்டருங்களா? ஆமாப்பா. ஓகேண்ணா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் க்ளவுஸு. நமக்கு வந்து ரைடிங்கில் வந்து சேஃப்டியே வந்து ஹேண்ட் க்ளவுஸு, ஹெல்மெட்டு தான். ஹெல்மெட்டு நம்ம ஃபஸ்ட்டே பார்த்தாச்சு. இப்போ வந்து ஹேண்ட் க்ளவுஸ் பார்க்கலாம். இது கொஞ்சம் வெளியில் எடுத்து காமிங்க. ஹேண்ட் க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே நமக்கு வந்து கார்ட்ஸ்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இந்த ஃபுட்டாண்ட எல்லாமே. இது செட்டு என்ன ரேட்ண்ணா கொடுத்துட்ருக்கீங்க? 500. ஓகேண்ணா. ஓகே நண்பர்களே, இது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு வரோம் எல்லாமே. இந்த திங்ஸில் வந்து உங்களுக்கு எது பிடிச்சாலும் நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை இதிலே வந்து உங்களுக்கு விசிட்டிங் கார்டு வந்து இமேஜ் தரேன். அதில் வந்து அண்ணனோட மொபைல் நம்பர் இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் அவர் கொரியர் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு போட்டுருவார் பார்சலு. ஓகே, நம்ம வேறு லைட்டிங் பார்க்கலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து லைட்டிங்ஸ் பார்க்கலாம். இதில் வந்து நிறைய டைப் இருக்குது. இது வந்து டியூப் லைட்டு மாதிரி. அப்புறம் இதிலே வந்து 3 லைட்ஸு. இது வந்து பிங்க் கலரு. அப்புறம் வந்து இதிலே இதை பாருங்கள், ரெட் ஸ்டாப்பு. இந்த மாடல் வந்து பின்னாடி டேஞ்சர் கிட்ட செட் பண்ணலாம். நல்லா ரிஃப்ளெக்ஷன் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு லைட்டிங்கு. இது வந்து நம்ம இப்படி மூவ் பண்ணுற மாரி இண்டிகேட்டர் போட்டக்குள்ளே எறிகிற மாதிரியும் ஃபிட் பண்ணலாம். இது வந்து சைடில் டேஞ்சராண்ட நமக்கு எந்த டேஸ்ட்டுக்கு தேவையோ நம்ம வச்சு ரெடி பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து பார்த்தீங்கன்னா கீ செயின்ஸ் நிறையா இருக்குது. கீ செயின்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஹோண்டா, ராயல் என்ஃபீல்டு. இந்த கீ செயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ் தான் வருது. நான் கூட ஹோண்டா இந்த கீ செயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இது ஒன்று வாங்கியிருக்கேன். அடுத்து வந்து ராயல் என்ஃபீல்டு. உங்களுக்கு எந்த டைப் வண்டி, எந்த கம்பெனி வண்டி தேவைனாலும் அந்த நேம்லேயே வந்து கீ செயின் இருக்குது. அடுத்தது இந்த ரிப்பன்ஸ். இது வந்து Yamaha R15 Yamaha கம்பெனி எந்த வண்டிக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ ஸ்ப்ளெண்ட்ரு. அந்தமாரி நமக்கு எந்த டைப் வேணாலும் போட்டுக்கலாம். கேடிஎம்மு கீ செயின்ஸஸ் நல்லா பிராண்டடாகவே இருக்குது. அடுத்து இந்த டைம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்மைலி அந்த கீ செயின்ஸு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஸ்ப்ரே பற்றி அண்ணங்கிட்டே கேட்போம். இது கலர் ஸ்ப்ரேமா எல்லா வண்டிக்குமே அடிக்கலாம். எல்லா கலர்லேயுமே இருக்குது. இது குரோமிங் கலரில் வரும். சரி, என்ன நம்ம கேப் கலர் இருக்கோ அதே கலரில் தான் ஒன்று பெயிண்ட் இருக்கும். ப்ளஸ் க்ரீனு, இது மாதிரியான கலர்ஸு, எல்லோ, ஒயிட்டு எல்லா கலர்லேயுமே இருக்குது. செயின் லூப்ளிகேஷன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். செயின் அடிக்கிற லூப்ளிகேஷன். இது செயின் கிளீனர் நம்மகிட்ட இருக்குது. செயின் கிளீனரா? அது என்ன ரேட்னா வருது? எல்லாம் 150 130 இந்த ரேஞ்சஸ் தான்மா. ஓகேண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் கிளீனரு. ஹெல்மெட்னு ஸ்பெசிஃபிக்காக வர்றது. ஹெல்மெட் க்ளீன் பண்ணுறதுக்காகவே இந்த ஸ்ப்ரே. இது பைக் ஷெயின், அதாவது பைக்கை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது போட்டால் வண்டி நல்லா பளபளன்னு இருக்கும். அதுக்காக கொடுக்குற ஸ்ப்ரே. இது எல்லா ஸ்ப்ரே ஐட்டம் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, அவைலபிள். அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா பைக் கவரு. நம்ம பைக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில்லையோ இல்லை மழையிலையோ நிற்கக்குள்ளே வந்து பைக் வந்து பெயிண்ட் வந்து ரொம்ப பேடாகி போயிடும். நம்ம கலரே வந்து ஒரு மாதிரி வெளுத்து போன மாதிரி ஆகிடும். அதுக்கு வந்து நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா இந்தமாதிரி பைக் கவர்ஸு. இது என்னென்ன வண்டிக்கு நான் வச்சுருக்கேன் இந்த கவர். நம்ம நார்மல் பைக், ஸ்கூட்டி எல்லாத்துக்குமே கவர் கொடுத்துட்ருக்கோம். எல்லா வண்டிக்குமே கவர் அவைலபிள் நம்ம. ஓகேண்ணா. இது வேறு கலர் என்ன வச்சுருக்கீங்க? கலரு பிளாக்ல இருக்கும், ப்ரௌனில் இருக்கும், இதுமாதிரி மிலிட்ரி கலரில் இருக்கும், 3 கலரில் இருக்கும். ஓகேண்ணா. வந்து நம்ம ராயல் என்ஃபீல்டு அசசரிஸ்லாம் பார்த்தோம். அண்ணனே வந்து ராயல் என்ஃபீல்டு வண்டி வச்சுருக்காரு. அவர் வண்டியில் என்னென்ன அசசரிஸ் இங்கேருந்து நம்ம என்னென்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்லாம் மாட்டிருக்காருன்னு அன்னைக்கிட்டே பார்ப்போம் அண்டு கேட்போம். ஃபஸ்ட்டு வண்டி வெளியில் நிற்க போய் பார்க்கலாமா? பார்க்கலாம். இதுதான் வந்து அண்ணனோட வண்டி. பார்த்தீங்கன்னா தெரியும், ஹேண்டில் பாரில் அந்த ரோப்பு, அப்புறம் ஃபோன் ஹோல்டரு, மொபைல் ஹோல்டரு, பம்பர் பார்த்தீங்கன்னா தெரியும், ரோப் பம்பரு. கலரே வந்து மிலிட்ரி கலர், ஒயிட் அண்டு கிரே, பிளாக் 3 கலர்ஸ் வருது இதில். இது கலர்ஸ் எப்படிண்ணா? இது ஸ்டிக்கரிங் பண்ணதுமா? ஸ்டிக்கரிங். ஓகேண்ணா. இது சைடில் அந்த சிங்க்ஸு, ராயல் ஸ்டிக்கர்ஸ் நம்மகிட்ட இருக்க ஸ்டிக்கர்ஸ் தான்மா எல்லாமே இருக்குது, அவைலபிள். இப்போ நம்ம வியூஸ் யாராவது பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா இது நீங்களே பண்ணி கொடுக்கலாம்ப்பா. ஓகேண்ணா. சைலன்சர்ண்ணா. இது ரெட் ரூசர். ஓகேண்ணா. அடுத்து அப்படியே திருப்பிங்கன்னா டேங்க் கவர் பார்த்தீங்கன்னா தெரியும். டேங்க் கவர் வந்து மாடலே வந்து வித்தியாசமாக இருக்குது. அடுத்து அப்படியே சீட்டு கவர் பார்த்துங்க. இது சீட்டு கவர் எப்படிண்ணா ஆல்ட்ரேஷன்? இது ஆல்ட்ரேஷன் சீட்மா. இது வெளில கிடைக்காது எங்கேயுமே, நாம் ரெடி பண்ணி போடுறது தான். ஓகேண்ணா.
கலர் தானே வண்டி நல்லா இருக்குது, சரியான கலரு. நண்பர்களே, ராயல் என்ஃபீல்டு அந்த நேமுக்கு தகுந்த மாரி அண்ணன் வந்து வண்டியை ராயலாக வச்சுருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும் ஸ்டிக்கரு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் பார் மிரர் பார்த்தீங்கன்னா தெரியும். வண்டி அவ்வளோ அழகாக இருக்குது. அண்டு அந்தாண்ட சைடு பார்த்தீங்கன்னா தெரியும் ஹேண்டில் பார் மிரரு. அப்படியே சைடில் வந்தீங்கன்னா மர்காட்டில் பார்த்தீங்கன்னா ராயல்னு சொல்லிட்டு கன் போட ஒரு நைஃப் மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. வியூ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லாயிருக்கு. அடுத்து இந்த ஸ்டிக்கரிங்ஸ்லாம் வந்து நீங்களே பண்ணுறீங்களா? நாமளே பண்ணதும்மா, நாமளே பண்ணது. ஓகேண்ணா. இப்போ வேறு யாராவது கேட்டாங்கன்னா பண்ணி கொடுக்கலாம். ஓகேங்க. நண்பர்களே, இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தீங்க. இதில் வந்து உங்களுக்கு எந்த திங்ஸ் எது பிடிச்சிருந்தாலும் நாங்கள் விசிட்டிங் கார்டு வந்து காட்டுறோம். அதை பார்த்து நீங்கள் வந்து அவர் நம்பருக்கு கால் பண்ணி பேசலாம். அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன் நான். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அண்ணன் பேசுவார். அது எதாக இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம். இதுதான் விசிட்டிங் கார்டு. மொபைல் நம்பரு எல்லாமே இதிலே இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணாலும் சரி, அண்ணன் ரிப்ளை பண்ணுவார். நம்ம வீடியோஸ் பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அண்ணன் வந்து இந்த ராயல் என்ஃபீல்டு பைக்கு மட்டும் பண்ணல, மெயினாக வந்து கார்ஸுக்கும் பண்ணுறாரு. கார் அசசரிஸு. இது வந்து நம்ம வந்து பைக் ரிப்பேர்ஸ் தமிழ் நம்ம வந்து டூ வீலர் மெக்கானிக் சேனல்ன்றதுனால நான் உங்களுக்கு டூ வீலர் பற்றி சொல்லியிருந்தேன். கார்ஸ் வேணுனாலும் அண்ணனுக்கு கால் பண்ணுங்கள், அவர் எல்லாமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். ஆனால் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள். உங்களுக்கு கால் பண்ணால் எது பண்ணாலும் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபோனில் கால் பண்ணாலும் கால் பண்ணலாம். நீங்கள் எது பண்ணாலும் உங்களுக்கு கொரியர் பண்ணாலும் பண்ணி விட்டுருவேன். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக வாங்க, செஞ்சு கொடுக்குறேன். வரைக்கும் நம்ம சேனலில் வீடியோ பார்த்த எல்லாருக்கும் வந்து ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். இது உங்கள் பைக் ரிப்பேர்ஸ் தமிழ், என்னுடைய ஃபஸ்ட்டு லைவ் டாக்கு. ஏதாவது கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கும், நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் கரெக்டாக பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டிக்கங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.